இன்று நீ மனிதர்களால் தள்ளப்பட்டிருக்கலாம். மன உளைச்சலும் நிராகரிப்பும் தோல்வியும் உன்னை சூழ்ந்திருக்கலாம். தேவன் சொல்கிறார், நான் உன்னை உயர்த்துவேன், நான் உன்னை மறக்கவில்லை. 1 பேதுரு 5:6. ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். சங்கீதம் 75:7. தேவன் ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். சிறையில் தள்ளப்பட்ட யோசேப்பு ஒரு நாள் அரியணையில் அமர்ந்தான். தேவன் இன்று உனக்காக புது வாசல்களை திறக்கப் போகிறார். அனாதையாக இருந்த எஸ்தர் ஒரு தேசத்தை காப்பாற்றும் ராஜாத்தியானாள். ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தாவீது இஸ்ரவேலின் அரசனானான். இன்று நீங்கள் தாழ்மையில் இருப்பதுதான் உயர்வுக்கான விதை. காத்திருப்பு தேவன் கொடுக்கும் பயிற்சி. கண்ணீர்தான் ஆசீர்வாதத்தின் முதல் படி. உபாகமம் 28:14. கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். உன்னை யாரும் தள்ள முடியாத உயரத்தில் தேவன் உன்னை நிறுத்தப் போகிறார். தாழ்ச்சியை உயர்வாக மாற்றும் தேவன் உன்னுடன் இருக்கிறார். நீ நம்பிக்கையை காணும் நாட்கள் அருகில் இருக்கிறது. யாக்கோபு 4:10. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். இன்று நீ மறக்கப்பட்டவனைப் போல இருக்கலாம். அவமதிப்பு உன்னை சுற்றி இருக்கலாம். நான் உன்னை தூக்கி நிறுத்தப் போகிறேன் என்று தேவன் சொல்கிறார். தக்க காலத்தில் நாம் சோர்ந்து போகாமல் இருந்தால் அறுவடை செய்வோம். கர்த்தரை நம்புகிறவர்கள் புதிய பலனை பெற்று கழுகை போல் பறப்பார்கள். தடைகள் உடைந்து கண்ணீர் கீர்த்தியாக மாறும் நேரம் வந்துவிட்டது. சுமைகளை களைந்து இறக்கைகளை விரித்து பரிசுத்த ஆவியின் சத்தத்தை கேட்டு பறக்கும் நேரம் வந்துவிட்டது. கொலோசேயர் 3:2. பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். கடந்த காலத்தை மறந்து விடுங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். சங்கிலிகள் உடையும் நேரம் வந்துவிட்டது. மறைவிலிருந்து சிங்காசனத்திற்கு உயரப் போகிறாய். தேவன் புதிய காரியத்தை செய்யப் போகிறார். பழைய கதவுகள் மூடி புதிய கதவுகள் திறக்கப் போகிறது. தோல்வியின் காலம் முடிந்து வெற்றியின் காலம் தொடங்கப் போகிறது. புதிய மகிமைக்குள் பிரவேசிக்கப் போகிறாய். 13 வருட காத்திருப்புக்கு பிறகு யோசேப்பின் வாழ்க்கை உயர்ந்தது. இன்று தேவன் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறார். உனக்காக புது வாசலை திறக்கப் போகிறார். அவர் கரங்களில் அடங்கியிரு. ஆமென்.